லைக் பட்டனை போடுடா, உன் கருத்தை கமெண்ட்ல சேருடா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. ஹலோ காய்ஸ், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கேமிங் ஃபாரிஸ் அஷ்ரஃப். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஏற்கனவே கோல்டு ராயலும் டைமண்ட் ராயலும் ஸ்பின் பண்ணியிருந்தோம். நம்மளுக்கு கோல்டு ராயல் மட்டும் கொடுத்து அனுப்பிச்சி விட்டாங்க. சரி, இப்போ வெப்பன் ராயல் ஒன்று விட்டுருக்காங்களே, சரி வவுச்சர் இருக்குது, டைமண்ட் ராயலுக்கும் வெப்பன் ராயலுக்கும் கொஞ்சமாவது இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பின் பண்ணலான் இருந்தோம். சரி, இந்த வீடியோ பிடிச்சதான் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட உள்ள பெல்லை கனால் கொடுத்துருங்க. சரி வாங்க வெப்பன் ராயலுக்குள்ளே போகலாம். இது என்னடா இன்குபேட்டர் புதுசாக விட்ருக்காங்களா? ஓகே நம்ம என்ன எடுக்க போகிறோம். சரி, ஏடபிள்யூஎம் தான் இருக்குது. சரி, நம்ம ஸ்பின் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ட்ரிக்கை போட்டுருவோம். நம்ம போடுறா கைப்புள்ள ட்ரிக்கை போடு ஒரு நம்ம ட்ரிக்கை போட்டாவது கொடுக்குறாங்களான்னு தெரில. சரி ஒரு ஸ்பின்னை போடு. டேய் 24 ஹவர்ஸ் யாரா உங்கள்ட்ட கேட்டா? சரி விடுங்க, 24 ஹவர்ஸாவது கொடுக்குறானுங்களே. சரி, நம்மளுக்கு பர்மனெண்ட் வேணும். இன்னும் ஸ்பின்னை போட்டுருவோம். இதுலேயும் வாய்ப்பு இல்லைடா ராசா அப்படின்னு சொல்லி விட்டானுங்க. சரி, இன்னும் ஸ்பின்னை போட்டுக்கலாம். நம்மள்ட்ட இப்போ 4 வவுச்சர் இருக்கா. சரி, இன்னும் ஸ்பின்னை போட்டுருவோம். போடுறோம். நம்ம ட்ரிக்கை போட்டு ஒரு ஸ்பின்னை போட்டாச்சா? டே ஸ்கேனர்லாம் யாரா கேட்டா அவங்கள்ட்ட? சரி, அடுத்து நம்ம ஸ்பின்னை பண்ணலாம். தராங்களோ என்னமோ செய்கிறாங்களோ. சரி விடலாம். நம்ம ஸ்பின் பண்ணி எப்போதும் போல் எடுக்க பார்ப்போம். சரி, இந்த ஸ்பின்னையும் போட்டுருவோம். என்னடா வேஸ்ட்டு பெட்டியாக கொடுக்குறாங்க. சரி இந்த ஸ்பின்னை போட்டுருவோம். போடுவோம் போட்டுக்கொண்டே இருப்போம். டேய் நீங்களும் கொடுத்து கொண்டே இருங்கள் என்று தாழ்முடன் கேட்டுக்கொள்கிறேன் போரானார். ஐயையோ, என்னடா பவுண்ட்ரி தந்து அனுப்பிச்சி விட்டீங்களே. சரி இன்னொரு ஸ்பின்னையும் போடலாம். இன்னொரு ஸ்பின்னையும் போடு போட்டுக்கிட்டே இருப்போம். இன்னொரு ஸ்பின்னை போட்டாச்சா? இது வேஸ்ட்டு டப்பா தான். சரி, கொடுத்து அனுப்பி விட்டாங்க. ஒரு வவுச்சர் தான் இருக்குது. சரி, இதுலையாவது உழுவுதான்னு பார்க்கலாம். நம்ம ஸ்பின்னை போட்டுக்கிட்டே இருப்போம். ஸ்பின்னை போட்டாச்சு. டே ஸ்கேனராக தந்து ஏமாற்றி விட்டாங்களே. ஏடபிள்யூஎம்க்கு வாய்ப்பு இல்லை ராசா. இன்னொரு தடவை பார்த்துக்குருவோம். இது 5 வவுச்சர் இருக்குது டைமண்ட் ராயலுக்கு. சரி, நம்மளுக்கு முடிஞ்ச அளவு ஒரு ஸ்பின்னை போடுவோம். போட்டுக்கொண்டே இருப்போம். இன்னொரு ஸ்பின்னை போடுவோம்டா. டே டக்குன்னு ஒரு ஸ்பின்னை போட்டுருவோம். கொடுத்துட்டா நல்லாயிருக்கும். கைப்புள்ள கொடுத்துடுறா. ஐயையோ, இது வேறு என்னத்தையோ கொடுத்துட்டானுக்கோ. நம்ம ட்ரிக்கை போட்டு எப்போதும் போல் நம்ம ஸ்பின் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அங்கேயே கொடுத்துக்கிட்டே இருக்கட்டும். ஸோ இதே எஃப்எஃப் டோக்கனே தராங்களே. டே ஒரு கியூபாவது கொடுங்களாண்டா. கியூப் இந்த 6 பேக்காவது கிளிமஞ்சாரோ 6 பேக்காவது கொடுங்களாண்டா. சரி, இன்னும் ஸ்பின்னை போட்டுடலாம். அதுலேயும் வாய்ப்பு இல்லை ராசா. 2 இருக்குது. டைமண்ட் ராயல் கார்டு 2 இருக்குது. சரி, போட்டுக்கொண்டே இரு. கைப்புள்ள கொடுத்துரு. ஐயையோ, ஹயோட்டாக்கா அவ்வளோதான். சரி, இன்னொரு கார்டு இருக்குது. முடிஞ்ச அளவு நம்ம ஸ்பின் பண்ணி எடுக்க பார்க்கலாம். போடுறா இன்னொரு ஸ்பின்னை. என்னடா இது? /C வேஸ்ட்டு. இல்லைன்னா சுற்றுறதே வேஸ்ட்டு. நிறைய கார்டு இருந்தால் சுற்றி பாருங்கள். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட உள்ள பெல்லை கனால் கொடுத்துருங்க. சரி வாங்க, அதை வச்சு பார்க்கலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏடபிள்யூஎம்மே ரேஞ்சு கொடுத்துருக்காங்களா என்னன்னே தெரியலையே ஒழுங்கா. சரி, கையில் வச்சு பார்க்கலாம். நல்லா இருக்கான் ஓரளவு. இது எஃபெக்ட்லாம் செம்மையாக கொடுத்துருக்காங்க. சரி, கையில் வைப்போம். சரி, ஓரளவு பரவாயில்லன்னே சொல்லலாம். கரெக்டாக இருக்குது ஏடபிள்யூஎம்மே. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் டாடா, see you, bye.